வெல்கம் டு என்ஜி ஃபேமிலி. அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நம்மளுக்குள்ளேயே ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு தான் இன்னைக்கு நான் பதில் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி கோவப்பழம் எவ்வளோ பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது கோவப்பழம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் அதோட ருசியை ருசிக்காமையே போயிடுவீங்க. நான் கோவப்பழத்தை மட்டும் சொல்ல கிடையாது, மனிதனால் சாப்பிடக்கூடிய எல்லா பழத்தையுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர்த்துக்குள்ள அந்த பயத்தை கிளப்பக்கூடிய கேள்வி என்னன்னு யாராவது யோசிச்சிங்களா? சமீப காலங்களில் இப்போ நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நமக்குன்னு இருக்கிற இடத்துல நாம் ஏதாவது ஒன்று பண்ணி அதில் இருந்து வருமானம் எடுக்கணும் அப்படின்னு. அதுக்கு ஆட்டு பண்ணை சரியா வருமா, போட்டால் லாபகரமாக இருக்குமா? இந்த கேள்வி நிறைய பேர்த்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கேள்விக்கு விடை கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, யூடியூப் பார்க்குறாங்க, வீடியோஸ் பார்க்குறாங்க, நிறைய பேரை போய் பார்க்குறாங்க, நேரில் பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த கேள்விக்கு மட்டும் விடை கண்டுபிடிக்கவே முடியாது. விவசாயம் சார்ந்து நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதில் லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு. அதெல்லாம் இருக்கட்டும், ஆட்டு பண்ணை போட்டால் சம்பாதிக்க முடியுமா முடியாதா அதை சொல்லு அப்படின்னு கேட்குறது எனக்கு கேட்குது. சரியான முறையில் பராமரிப்பு பண்ணி வளர்த்தும் போது ஆடு வளர்ப்பு அது ஒரு லாபம் தரக்கூடிய தொழில். சரியான முறை பராமரிப்பு அப்படின்னா என்ன? ஏன்னா அது தெரியாம தான் நிறைய பேர் தோத்து போறாங்க, நிறைய பேர் இழப்புகளை சந்திக்கிறாங்க. கால்நடைகளை வளர்த்த ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வரும்போதே நம்ம என்ன பண்ணிடணும், அது சாப்பிடக்கூடிய தீவனங்களை முதல்ல ரெடி பண்ணிடணும். நம்ம இடத்துல ஏன் தீவனங்களை முதல்ல தயார் பண்ணிடணும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஆடு மாடுகள் சாப்பிடக்கூடிய தீவனங்கள் அனைத்துமே உங்கள் இடத்துல நட்டு அதோட முதல் அறுவடையின வரத்துக்கு குறைஞ்சபட்சம் 2 to 2.5 மாதம் ஆகிடும். இப்போ ஆட்டுக்காக தீவனங்களை பயிரிட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 3 to 4 விதமான பயிர்களை தேர்வு பண்ணிக்கணும். ஒரு தீவனங்களை மட்டும் சாப்பிட்றதுனால அதுக்கு ஒரு விதமான சத்து மட்டும்தான் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னா, 3 to 4 விதமான தீவனங்களை தயார் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் கலந்து கொடுக்கும்போது எல்லா சத்துமே அதுக்கு சரியான அளவில் கிடைக்கும். இதிலிருந்து நம்ம சொல்ல வர்றது, முதல்ல தீவனங்களை தயார் பண்ணிக்கணும். தீவனங்கள் எல்லாம் வளர்ந்துருச்சு, இனிமேல் ஆடு பிடிச்சிடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆடு பிடிச்சிடலாம். முன்னாடியே எனக்கு ஆடு வளர்த்தின அனுபவம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 5க்கு மேலே பிடிச்சி வளர்த்தலாம். வாங்கி விட்டு வளர்த்தி இதுக்கு மேலே தான் நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக 5க்கு உள்ளே தான் வாங்கி வளர்த்த ஆரம்பிக்கணும். புதுசாக பண்ணுறவங்களை ஏன் கம்மியாக வளர்த்த சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க சீக்கிரமாக சம்பாரிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக கிடையாது. அதிலிருந்து அவங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். இப்போ ஆடு வளர்க்க ஆசைப்படுறவங்க யாருமே ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சல் முறையில் வளர்க்க ஆசைப்படுறது கிடையாது. ஒரு இடத்துல ஆட்டுக்குன்னு தனியாக ஒரு வேலி அமைச்சு அதுக்குள்ளே ஆடு விட்டு வளர்த்தும் போது அதுங்களுக்கு எப்படி எல்லாம் தீவனங்களை கொடுக்கணும், எந்தெந்த தீவனங்கள் எந்த நேரத்தில் கொடுக்கணும், தாயாடுகள் குட்டி போட்டால் குட்டிகளை எந்த மாதிரி பராமரிக்கணும், கழிசல் போனாலும் சளி பிடிச்சாலும் காதில் உடம்புல பேன் இருந்தாலும் அதை எந்த மாதிரி அதை குணப்படுத்தணும், அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். இதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள் தினசரி அவங்கள கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை, இதை 2 முக்கியமாக சரியாக கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே இது ஒரு வருமானம் தரக்கூடிய தொழிலாக அமையும். உங்களுக்குன்னு சொந்த இடம் இருந்து அந்த சொந்த இடத்துல இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. என்னோட பழைய பதிவுகளை நேரம் இருந்தால் போய் பாருங்கள், எப்படிலாம் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத எல்லா இதுலேயும் ஒவ்வொரு விஷயத்தை நான் நிறையா சொல்லியிருக்கேன். நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது பிழை இருந்தாலோ ஏதாவது மாற்றம் இருந்தாலோ கமெண்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நான் கண்டிப்பாக ஆடு வளர்த்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆடு வளர்த்தலாம். பண்ணை போடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணை போடுங்க. நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. யாருக்காவது பண்ணை போடணும்னு ஆசைப்படணும்னு உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பகிர்ந்து இதையும் பார்க்க சொல்லுங்க. கேள்விக்கு விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே பாதி வேலையை முடிச்சாச்சு. இப்போ நாங்களும் இந்த பதிவில் சொன்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றி தான் ஆடுகளை நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணி வளர்த்திக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பட்டனை அழுத்தி விட்டுட்டு கமெண்டில் எஸ்ன்னு போட்டு விடுங்க. சரி, ஓகேப்பா, நீ சொன்ன மாதிரி முதல்ல நாங்கள் தீவனத்தை பயிர் பண்ண ஆரம்பிக்கிறோம். தீவன பயிர் குச்சிகள், தீவன விதைகள் எல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா எங்கள் பாட்டி கூட உங்களுக்காக வெட்டி கொடுக்க தயாராக இருக்காங்க. சூப்பர் நேப்பியர், மல்பரி விதைகளில் சவுண்டல், அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், செம்மந்தலை, கோஎஃப்எஸ் 29, கோஎஃப்எஸ் 31, இந்த மாதிரி எல்லா விதைகள், விதை கரணைகள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. சரியான முறையில் பேக் பண்ணி உங்கள் இடம் தேடி அனுப்பி வைக்கப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்திருந்தால் இந்த லிங்கை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்படுத்திக்கிட்டோம். அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நம்ம என்ஜி ஃபேமிலிக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.